வெல்கம் டு மலரி ஆலிமோன் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா முறுக்கு எப்படி செய்யணும் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் செய்ய மாட்டேன், எங்கள் அம்மா தான் செய்வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா தனியாக பேக்கெட்டில் முறுக்குக்காகவே அரிசி மாவு இருக்குது, இதை எடுத்துக்கோங்க. இல்லைனா சாதாரணமான அரிசி மாவே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் இதை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. 2.5 kg மாவு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா 150 கிராம் கடலை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறேன். இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்மூத்தாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடச்சிருக்கிற அரிசி மாவோட இதை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 1 ஸ்பூன் அளவு சால்ட் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக எள்ளு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு வெசல் வச்சு அதை பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகட்டும். ஹீட்டான எண்ணெயே இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இதில் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு பார்த்தீங்கன்னா நல்லா மாவு பிசைஞ்சிக்கணும். மாவை நம்ம பார்த்தீங்கன்னா முறுக்குகளால் ஃபில் பண்ணிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணால் நம்மளால் பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த அளவு பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தறி வச்சுலாம் அது மேலே பார்த்திங்கன்னா இதை புழிஞ்சு விடலாம். இந்த மாதிரி இதை நல்லா ரவுண்ட் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே பார்த்தீங்கன்னா ஆயிலில் பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த அளவு ப்ரௌன் கலரில் வந்துட்டோன்னே நம்ம பார்த்தீங்கன்னா எடுத்து வேறு பிளேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டிக்கலாம். நம்ம முறுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒடிச்சு காமிலே டோல நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. டாட்டா, see you in the next video.